எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அஜய் பிரகாஷ், குழந்தைகள் நல மருத்துவர். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், ஒரு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உணவில் உப்பும் சர்க்கரையும் சேர்க்கலாமாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிறந்த குழந்தையிலிருந்து 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 6 மாதத்துக்கு பிறகு மற்ற உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்படி கொடுக்குறப்போ அதில் உப்பு சர்க்கரையும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அது ஏங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல உப்பு. பிறந்த குழந்தையிலிருந்து 1 வயது வரைக்கும் உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அளவு உப்பு எவ்வளவுனா 1 கிராமை விட கம்மி. சரியாக சொல்லணும்னா 0.4 கிராம். அது அவங்களுக்கு தாய்ப்பால்லே கிடச்சிருது. அது இல்லாமல் நம்ம கொடுக்குற 2 வேளை இல்லை 3 வேளை உணவில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தாலுமே அது 1 கிராமை விட அதிகமாகிடுது. அது அவங்களுடைய சிறுநீரகத்துக்கு அதிக சுமையை கொடுக்குது. இதனால் பிற்காலத்தில் ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய ரத்த அழுத்தம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உப்பு இல்லாமல் உணவு எப்படி ருசிக்கும், உப்பு போட்டு தான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் உப்பு அறிமுகப்படுத்தாத வரைக்கும் குழந்தைங்களுக்கு உப்போட ருசி தெரியாது. கண்டிப்பாக உப்பு இல்லாத உணவை சாப்பிடுவாங்க. 2வது விஷயம் சர்க்கரை. நான் சர்க்கரைன்னு சொல்கிறது நம்ம கிச்சனில் சாதாரணமாக பயன்படுத்துகிற ரீஃபைண்டு சுகர், அதாவது ஜீனி. அதை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா அதில் பல கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணி தான் ரீஃபைண்ட் ஆகி நமக்கு வீட்டுக்கு வருது. அதில் இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாமே குழந்தைகளுடைய இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணிடுது. அது மட்டும் இல்லாமல் உடல் பருமன் மற்றும் இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள் பிற்காலத்தில் வரலாங்கிறத பல ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இனிப்பே கொடுக்கக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு மாறாக இயற்கையான இனிப்பு சுவை கொண்ட பழங்கள், ஆப்பிள், வாழைப்பழம் அதெல்லாம் கொடுக்கலாம். இல்லை அரிசி கஞ்சி, சத்து மாவு கஞ்சி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் அச்சு வெல்லம், பனை வெல்லம் அது போன்ற ஸ்வீட்னஸை சேர்த்துக்கலாம். 8 மாதத்துக்கு பிறகு டேட் சிரப்னு சொல்லக்கூடிய பேரிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். 1 வயசுக்கு அப்புறம் ஹனி, அதாவது தேன், அதை உணவில் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே வளர்கிற குழந்தை எல்லாருக்குமே ஜீனி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதில் வெல்லம், பேரிச்சம்பழ சாறு, தேன்லாம் கொடுக்கலாம். ஸோ இது போன்ற குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்ட உணவு, ஆரோக்கியம் மற்றும் பல நோய்கள் பற்றி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க. வருங்கால வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.